வணக்கம் இசை விரும்பிகளே. போன வீடியோவில் நம்ம வாய்ஸ் கிங் கம்பெனியுடைய 8 இன்ச் ஊஃபர் அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கூடவே அதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சாம்கான் கம்பெனியுடைய 8 இன்ச் ஊஃபருடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கூடவே அதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த 8 இன்ச் ஊஃபருடைய பாக்ஸ் பேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாடல் நம்பரை மென்ஷன் பண்ணலை. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டைகர் அப்படிங்கிற மாடல் நேம் மட்டும்தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் அதனுடைய ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் கர்வ் வந்து கிராஃபாக ட்ரா பண்ணி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு ஊஃபர்னுடைய இம்பிடன்ஸ் டீட்டெயிலோ அதனுடைய வாட்டேஜ் டீட்டெயிலோ எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே ஊஃபர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பபுள் ரேப் கவரில் நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சேஃபான பேக்கிங்கில் தான் இருக்குது ஊஃபர். ஸோ இந்த 8 இன்ச்சு சாம்கான் ஊஃபர் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் செக்மெண்ட்டில் என்ட்ரி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஊஃபராக நம்ம சூஸ் பண்ணலாம். அதாவது இதனுடைய பேஸ் ரெஸ்பான்ஸ் ரேஞ்ச் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த வாய்ஸ் கிங் அளவுக்கோ அல்லது அதற்கு முந்தின வீடியோவில் பார்த்த ஜிப் கம்பெனியுடைய ஊஃபர் அளவுக்கோ இருக்காது. கொஞ்சம் ஆவரேஜ் தான் இருக்கும். பட் வாய்ஸ் சப்போர்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி லெவலில் நம்ம சூஸ் பண்ணும்போது இது ஒரு நல்ல 8 இன்ச் ஊஃபராக நம்ம சூஸ் பண்ணலாம். இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அதாவது இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 400 ருபீஸ் ரேஞ்சில் இருக்கும். ஸோ ப்ரைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், வேரியும் ஆகலாம். ஸோ அது மார்க்கெட் அவைலபிலிட்டியை பொறுத்து எக்ஸாக்ட் ப்ரைஸ் நான் சொல்ல முடியாது பப்ளிக்காக. ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகள் காரணமாக அதை வந்து இங்கே தெரிவிக்க முடியாது. ஸோ என்னுடைய சவுண்ட் டெஸ்ட் பாருங்கள், பிடிச்சிருந்தால் நீங்கள் தாராளமாக மார்க்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் பெட்டர் ப்ரைஸில் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன ப்ரைஸ் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான். ஸோ இதில் இருக்கக்கூடிய பேப்பர் கோன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்னும் 2-3 கலரில் அவைலபிளாக இருக்குது. ரெட்டு, க்ரீனு அந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் கேப் நல்ல ஒரு சூப்பர் டிசைன் பண்ணி நல்ல கிளியராக பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ ஃபோம் எட்ஜு கொண்ட பேப்பர் கொண்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ ஸ்பைடரும் நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேஸ்கட் ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடு மேக்னெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஸ்டிக்கரில் எந்த ஒரு டீட்டெயிலும் பிரிண்ட் ஆகலை. ஸோ அதாவது இம்பிடன்ஸ் டீட்டெயிலோ வாட்டேஜ் டீட்டெயிலோ எதுவுமே பிரிண்ட் ஆகலை. கீழே ஆனால் ஒரு பார்கோட் ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணால் ஒரு வேளை இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில் கிடைக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொலாரிட்டி, ஸோ டெர்மல் வயர்ஸ்லாம் நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் டெர்மலும் லெஃப்ட் சைடில் நெகட்டிவ் டெர்மலும் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போவுமே ஆம்ப்ளிஃபையர் கூட கனெக்ட் பண்ணும்போது ப்ராப்பராக கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய இம்பிடன்ஸை நான் மெஷர் பண்ணி பார்க்கும்போது மல்டிமீட்டரில் எனக்கு 4 ohms வந்தது. ஸோ என்னுடைய ஆர்எம்எஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வாட்குள்ளே இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுவும் பிரிண்ட் ஆகலை. ஸோ இப்போது இந்த மேக்னெட்டினுடைய டயாமீட்டர் அண்டு திக்னஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஊஃபரில் இருக்கக்கூடிய மேக்னெட்டினுடைய டயாமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா 90 mm கொடுத்துருக்காங்க. அண்டு மேக்னெட்டினுடைய திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 17 mm கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஹெவியான மேக்னெட் தான். ஸோ இப்போ இதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பார்ப்போம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட் நெகட்டிவ் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஊஃபரை ஒரு ப்ராப்பரான என்க்ளோசர் பாக்ஸ்குள்ளே வச்சு யூஸ் பண்ணும்போது இன்னும் பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ அதனால் என்னுடைய ரிசல்ட் உங்களுக்கு பெட்டராக இருக்குதுன்னு தோணுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இதே போல் இன்னொரு ப்ராடக்டோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.